நாளை ஆராதனைக்கு வந்திருக்கிற யாவரையும் இயேசுவின் நாமத்தினாலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். நம்ம எல்லாரும் சேர்ந்து நமக்கு தெரிந்த பாடல்களை பாடி கர்த்தருடைய நாமத்தை நம்ம உயர்த்துவோம். ஆராதனை ஆராதனை துதி ஆராதனை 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 துதி ஆராதனை ஆராதனை காலையிலும் மாலையிலும் ஆராதனை அப்பாவிற்கு காலையிலும் மாலையிலும் ஆராதனை அப்பாவிற்கு ஆராதனை ஆராதனை துதி ஆராதனை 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 துதி ஆராதனை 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 துணையாளரே உமக்கு ஆராதனை தூயாவியே உமக்கு ஆராதனை துணையாளரே உமக்கு ஆராதனை வல்ல பிதாவே உமக்கு ஆராதனை வழிகாட்டியே உமக்கு ஆராதனை வல்ல பிதாவே உமக்கு ஆராதனை வழிகாட்டியே உமக்கு ஆராதனை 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 துதி ஆராதனை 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 துதி ஆராதனை ஆராதனை ஜீவபலியே உமக்கு ஆராதனை ஜீவ தண்ணீரே உமக்கு ஆராதனை ஜீவபலியே உமக்கு ஆராதனை ஜீவ தண்ணீரே உமக்கு ஆராதனை மேகஸ்தம்பமே உமக்கு ஆராதனை மேசியாவே உமக்கு ஆராதனை மேகஸ்தம்பமே உமக்கு ஆராதனை மேசியாவே உமக்கு ஆராதனை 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 துதி ஆராதனை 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 துதி ஆராதனை ஆராதனை அப்பா பிதாவே உமக்கு ஆராதனை அனுகூலமானவரே ஆராதனை அப்பா பிதாவே உமக்கு ஆராதனை அனுகூலமானவரே ஆராதனை கண்மலையே உமக்கு ஆராதனை காண்பவரே உமக்கு ஆராதனை கண்மலையே உமக்கு ஆராதனை காண்பவரே உமக்கு ஆராதனை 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 துதி ஆராதனை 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 ஆராதனை காலையிலும் மாலையிலும் ஆராதனை அப்பாவிற்கு காலையிலும் மாலையிலும் ஆராதனை அப்பாவிற்கு ஆராதனை ஆராதனை துதி ஆராதனை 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 துதி ஆராதனை ஆராதனை. ஆமென். ஹல்லேலூயா.
ஆராதனைக்குரியதான கர்த்தர் அவர். ஆமென். பிரைஸ் தி லார்ட். ஹல்லேலூயா. இன்னும் ஒரு பாடலை பாடி கர்த்தருடைய நாமத்தை நாம் உயர்த்துவோம். எபினேசருக்கு புது பாடல் பாடுங்கள். ஆமென். கர்த்தரின் மேய்ப்பராக இருக்கிறார், குறை ஒன்றும் எனக்கு இல்லையே. எத்தனை பேர் சொல்ல முடியும்? குறை ஒன்றும் எனக்கு இல்லையே. நேசருக்கு புது பாடல் பாடுவேன், பாசத்தோடு தினம் தினம் பாடுவேன். நேசருக்கு புது பாடல் பாடுவேன், பாசத்தோடு தினம் தினம் பாடுவேன். என் நேசருக்கு புது பாடல் பாடுவேன், பாசத்தோடு தினம் தினம் பாடுவேன். என் நேசருக்கு புது பாடல் பாடுவேன். ஆனந்தமே ஆனந்தமே என்னாலுமே அப்பாவின் சமூகத்திலே. ஆனந்தமே என்னாலுமே அப்பாவின் சமூகத்திலே. எபினேசருக்கு புது பாடல் பாடுவேன், பாசத்தோடு தினம் தினம் பாடுவேன். என் நேசருக்கு புது பாடல் பாடுவேன், பாசத்தோடு தினம் தினம் பாடுவேன். கர்த்தரின் மேய்ப்பராயிருக்கின்றார், குறை ஒன்றும் எனக்கு இல்லையே. கர்த்தரின் மேய்ப்பராயிருக்கிறார், குறை ஒன்றும் எனக்கு இல்லையே. ஆனந்தமே என்னாலுமே அப்பாவும் சமூகத்திலே. ஆனந்தமே என்னாலுமே அப்பாவும் சமூகத்திலே. நேசருக்கு புது பாடல் பாடுவேன், பாசத்தோடு தினம் தினம் பாடுவேன். நேசருக்கு புது பாடல் பாடுவேன், பாசத்தோடு தினம் தினம் பாடுவேன். புல்லுள்ள இடங்களில் மேய்க்கின்றேன், அமர்ந்த தண்ணீரண்டை சேர்க்கின்றீர். புல்லுள்ள இடங்களில் மேய்க்கிறீர், அமர்ந்த தண்ணீரண்டை சேர்க்கிறீர். ஆனந்தமே என்னாலுமே அப்பாவும் சமூகத்திலே. ஆனந்தமே என்னாலுமே அப்பாவும் சமூகத்திலே. என் நேசருக்கு புது பாடல் பாடுவேன், பாசத்தோடு தினம் தினம் பாடுவேன். என் நேசருக்கு புது பாடல் பாடுவேன், பாசத்தோடு தினம் தினம் பாடுவேன். புது உயிர் தினமும் தருகின்றீர், ஆன்மாவை தேற்றி மகிழ்கின்றீர். புது உயிர் தினமும் தருகின்றீர், ஆன்மாவை தேற்றி மகிழ்கிறீர். ஆனந்தமே என்னாலுமே அப்பாவும் சமூகத்திலே. ஆனந்தமே என்னாலுமே அப்பாவும் சமூகத்திலே. புது பாடல் பாடுவேன், பாசத்தோடு தினம் தினம் பாடுவேன். என் நேசருக்கு புது பாடல் பாடுவேன், பாசத்தோடு தினம் தினம் பாடுவேன். இருள் சூழும் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு நான் பயப்படேன். இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு நான் பயப்படேன். ஆனந்தமே என்னாலுமே அப்பாவும் சமூகத்திலே. ஆனந்தமே என்னாலுமே அப்பாவும் சமூகத்திலே. புது பாடல் பாடுவேன், பாசத்தோடு தினம் தினம் பாடுவேன். என் நேசருக்கு புது பாடல் பாடுவேன்,
பாசத்தோடு தினம் தினம் பாடுவே. நன்மையும் கிருபையும் தொடருமே, உயிரோடு வாழும் நாளெல்லாம். நன்மையும் கிருபையும் தொடருமே, உயிரோடு வாழும் நாளெல்லாம். ஆனந்தமே என்னாலுமே அப்பாவும் சமூகத்திலே. ஆனந்தமே என்னாலுமே அப்பாவும் சமூகத்திலே. நேசருக்கு புது பாடல் பாடுவே, பாசத்தோடு தினம் தினம் பாடுவே. நேசருக்கு புது பாடல் பாடுவே, பாசத்தோடு தினம் தினம் பாடுவே. ஆனந்தமே ஆனந்தமே என்னாலுமே அப்பாவும் சமூகத்திலே. ஆனந்தமே என்னாலுமே அப்பாவும் சமூகத்திலே. என் நேசருக்கு புது பாடல் பாடுவே, பாசத்தோடு தினம் தினம் பாடுவே. நேசருக்கு புது பாடல் பாடுவே, பாசத்தோடு தினம் தினம் பாடுவே. ஆனந்தமே என்னாலுமே அப்பாவும் சமூகத்திலே. ஆனந்தமே என்னாலுமே அப்பாவும் சமூகத்தில். ஆனந்தமே ஆனந்தமே என்னாலுமே அப்பாவும் சமூகத்திலே. ஆனந்தமே என்னாலுமே அப்பாவும் சமூகத்திலே. ஆமென். கர்த்தருடைய சமூகத்தில் நமக்கு எப்போதும் ஆனந்தம் உண்டு. ஆமென். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். இன்னொரு பாடலை கூட நாம் பாடுவோம். கர்த்தர் விழுகிறவனை தூக்கி நிறுத்துகிறதான கர்த்தர் அவர். ஆமென். ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. தாழ்த்தப்பட்டவர்களை உயர்த்துகிறதான தெய்வம். ஆமென். ரலில சொல்லாமா, தாழ்ந்திருக்கிறவனை அவர் உயர்த்துகிறதான தகப்பன். ஹல்லேலூயா. நாம் சேர்ந்து பாடுவோம். தடுக்கி விழுந்தோரை தாங்குகின்றேன், தாழ்த்தப்பட்டோரை தூக்குகின்றேன். தடுக்கி விழுந்தோரை தாங்குகின்றேன், தாழ்த்தப்பட்டோரை தூக்குகின்றேன். தகப்பனே தந்தையே உமக்குத்தான் ஆராதனை. தகப்பனே தந்தையே உமக்குத்தான் ஆராதனை. தடுக்கி விழுந்தோரை தாங்குகின்றேன், தாழ்த்தப்பட்டோரை தூக்குகின்றேன். தடுக்கி விழுந்தோரை தாங்குகின்றேன், தாழ்த்தப்பட்டோரை தூக்கு. தகப்பனே தகப்பனே தந்தையே போற்றுதலுக்குரிய பெரியவரே, தூயவர் தூயவரே. போற்றுதலுக்குரிய பெரியவரே, தூயவர் தூயவரே. எல்லோருக்கும் நன்மை செய்பவரே, இரக்கம் மிகுந்தவரே. எல்லோருக்கும் நன்மை செய்பவரே, இரக்கம் மிகுந்தவரே. நாமம் உயரணுமே, அது உலகெங்கும் பரவணுமே. உம் நாமம் உயரணுமே, அது உலகெங்கும் பரவணுமே. தகப்பனே தந்தையே உமக்குத்தான் ஆராதனை. தகப்பனே தந்தையே உமக்குத்தான் ஆராதனை. தடுக்கி விழுந்தோரை தாங்குகின்றேன், தாழ்த்தப்பட்டோரை தூக்குகின்றேன்.
தடுக்கி விழுந்தோரை தாங்குகின்றேன், தாழ்த்தப்பட்டோரை உமை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் அருகில் இருக்கின்றேன். உம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் அருகில் இருக்கின்றேன். கூப்பிடுதல் கேட்டு குறை நீக்குவீர், விருப்பம் நிறைவேற்றுவீர். கூப்பிடுதல் கேட்டு குறை நீக்குவீர், விருப்பம் நிறைவேற்றுவீர். தகப்பனே தந்தையே உமக்கு தான் ஆராதனை. தகப்பனே தந்தையே உமக்கு தான் ஆராதனை. தடுக்கி விழுந்தோரை தாங்குகின்றேன், தாழ்த்தப்பட்டோரை தூக்குகின்றேன். தடுக்கி விழுந்தோரை தாங்குகின்றேன், தாழ்த்தப்பட்டோரை தூக்குகின்றேன். அன்பு கூறும் எங்களை அரவணைத்து அதிசயம் செய்கின்றீர். அன்பு கூறும் எங்களை அரவணைத்து அதிசயம் செய்கின்றேன். பற்றி கொண்ட யாவரையும் பாதுகாத்து பரலோகம் கூட்டிச் செல்வீர். பற்றி கொண்ட யாவரையும் பாதுகாத்து பரலோகம் கூட்டிச் செல்வீர். தகப்பனே தந்தையே உமக்கு தான் ஆராதனை. தகப்பனே தந்தையே உமக்கு தான் ஆராதனை. தடுக்கி விழுந்தோரை தாங்குகின்றேன், தாழ்த்தப்பட்டோரை தூக்குகின்றேன். தடுக்கி விழுந்தோரை தாங்குகின்றேன், தாழ்த்தப்பட்டோரை தூக்குகின்றேன். உயிரினங்கள் எல்லாம் உம்மைத்தானே நோக்கி பார்க்கின்றன. உயிரினங்கள் எல்லாம் உம்மைத்தானே நோக்கி பார்க்கின்றன. ஏற்ற வேளையில் உணவளித்து ஏக்கமெல்லாம் நிறைவேற்றுவீர். ஏற்ற வேளையில் உணவளித்து ஏக்கமெல்லாம் நிறைவேற்றுவீர். தகப்பனே தந்தையே உமக்கு தான் ஆராதனை. தகப்பனே தந்தையே உமக்கு தான் ஆராதனை. தடுக்கி விழுந்தோரை தாங்குகின்றேன், தாழ்த்தப்பட்டோரை தூக்குகின்றேன். தடுக்கி விழுந்தோரை தாங்குகின்றேன், தாழ்த்தப்பட்டோரை தூக்குகின்றேன். அன்பு கூறும் எங்களை அரவணைத்து அதிசயம் செய்கின்றீர். அன்பு கூறும் எங்களை அரவணைத்து அதிசயம் செய்கின்றீர். பற்றி கொண்ட யாவரையும் பாதுகாத்து பரலோகம் கூட்டிச் செல்வீர். பற்றி கொண்ட யாவரையும் பாதுகாத்து பரலோகம் கூட்டிச் செல்வீர். தகப்பனே தந்தையே உமக்கு தான் ஆராதனை. தகப்பனே தந்தையே உமக்கு தான் ஆராதனை. தகப்பனே தந்தையே உமக்கு தான் ஆராதனை. தடுக்கி விழுந்தோரை தாங்குகின்றேன், தாழ்த்தப்பட்டோரை தூக்குகின்றேன். தடுக்கி விழுந்தோரை தாங்குகின்றேன், தாழ்த்தப்பட்டோரை தூக்குகின்றேன். தகப்பனே தந்தையே உமக்கு தான் ஆராதனை. தகப்பனே தந்தையே உமக்கு தான் தந்தையே உமக்கு தான் ஆராதனை. தகப்பனே தந்தையே உமக்கு தான் ஆராதனை. தகப்பனே தந்தையே
உமக்குத்தான் ஆராதனை. தகப்பனே தந்தையே உமக்குத்தான் ஆராதனை. தகப்பனே தந்தையே உமக்குத்தான் ஆராதனை. தகப்பனே தந்தையே உமக்குத்தான் ஆராதனை. தகப்பனே தந்தையே உமக்குத்தான். ஆமென். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். குறை நீக்கிறதான கர்த்தர், நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் பதில் செய்கிறதான கர்த்தர். நாம் அப்படி கொஞ்ச நேரம் எழும்பி நின்று ஸ்தோத்திரம் சில நிமிஷங்கள் நாம் கர்த்தரை ஆராதிக்கலாம். கடந்த வாரங்கள் முழுவதும் கர்த்தர் நம்மை நடத்தி வந்தார். ஆமென். குறைவுகள் எல்லாம் நிறைவாக்குறதான கர்த்தர் அவர். அற்புதமாய் நம்மை தாங்கி நடத்தி வருகிறதான தகப்பன் அவர். Praise the Lord. Hallelujah, hallelujah, hallelujah. எல்லாரும் சில நிமிஷங்கள் கண்களை மூடி, இயேசுப்பா உம்முடைய கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரம். நீர் என்னை நடத்தி வருகிறதற்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, நீர் என்னை தாங்கி கொள்ளுகிறதற்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். நான் சோர்ந்து போகும்போது, தளர்ந்து போகும்போதெல்லாம் கர்த்தர் நீர் என்னை தாங்கி கொள்ளுகிறதற்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஆண்டவரே ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. தகப்பனே உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஐயா உமக்கு மகிமை செலுத்துகிறோம். இயேசு ராஜாவே Oh, thank you Lord. Hallelujah, hallelujah, hallelujah. உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம். உயிருள்ள நாளெல்லாம் உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம். உயிருள்ள நாளெல்லாம் உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம். உயிருள்ள நாளெல்லாம் உமக்கு ஸ்தோத்திரம். எல்லாரும் உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம். உயிருள்ள நாளெல்லாம் உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம். உயிருள்ள நாளெல்லாம் உமக்கு எல்லாரும் சேர்ந்து உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம். உயிருள்ள நாளெல்லாம் உமக்கு ஸ்தோத்திரம். கவர்ச்சி நாயகனே, கண்களில் நிறைந்தவரே, கரம் பிடித்தவரே, கைவிட கண்மலையே, கரம் பிடித்தவரே, கைவிட கண்மலையே. உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம். உயிருள்ள நாளெல்லாம் உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம். உயிருள்ள நாளெல்லாம் உமக்கு ஸ்தோத்திரம். கவர்ச்சி கவர்ச்சி நாயகனே, கண்களில் நிறைந்தவரே, கரம் பிடித்தவரே, கைவிட கண்மலையே, கரம் பிடித்தவரே, கைவிட கண்மலையே, கரம் பிடித்தவரே, கைவிட கண்மலையே, கரம் பிடித்தவரே, கைவிட கண்மலை. உமக்கு உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம். உயிருள்ள நாளெல்லாம் உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம். உயிருள்ள நாளெல்லாம் உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம். உயிருள்ள நாளெல்லாம். Yes Lord, hallelujah, hallelujah, hallelujah. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
அவன் கைவிடாத கண்மலையாம் கர்த்தாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. கரம் பிடித்ததான தகப்பன். ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஹல்லேலூயா. உமக்கே ஸ்தோத்திரமையா.